ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரைடே மார்னிங் காலையில் நேரமாக எழுந்து சின்னதாக கோலம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரைடே அப்படிங்கிறனால வீட்டு முழுக்க சாம்பிராணி புகை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதேமாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேக்கு எப்போயுமே நெய்வேத்தியம் எதனாலும் செஞ்சு தான் படைப்பேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கும் போகலான்ட்டு இருந்தேன். அதனால் சேர்த்தே வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்ச் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பாட் சாம்பாராக வந்து சௌ தான் வச்சுருந்தேன். ஸோ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் வீக்லி ஒன்ஸ்னாலும் இந்த சாம்பார் கண்டிப்பாக செஞ்சுருவேன். பாப்பாவோட ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழமும் பொரியலுக்காக வெண்டைக்காய் தான் நான் ஃப்ரை பண்ணியிருந்தேன். பாப்பாவோட ஸ்கூலில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சு, பால் டான்ஸ் அப்படின்னு சொல்லி. பாப்பா அதில் வந்து இருந்தா. ஸோ வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை ரெடி பண்ணி அனுப்ப சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டிலே சின்னதாக ஒரு டச்சப் பண்ணி பாப்பாவை அனுப்பியிருந்தேன். நல்ல ஒரு பஃபியான ஃப்ராக்கில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஸ்டாக்கிங்ஸ் யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்லா ஷூ போட்டு சூப்பராக இருந்தால் பார்க்குறதுக்கே. பாப்பாவோட ஃபைனல் லுக் இது தான்.